வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய வாகை தமிழ் சேனல்ல பாக்குறது என்ன அப்படின்னா தொடர் இரும்பல், மேலும் வந்து பாத்தீங்கன்னா தொண்டைக்கட்டு, சளி இந்த பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு நாட்டு வைத்தியத்தை தான் பார்க்க போறோம். அதாவது இயற்கையான ஹோம் ரெமெடி என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பேசிட்டே இருப்பாங்க, இடையில வந்து அவங்களுக்கு இரும்பல் வந்துகிட்டே இருக்கும். அந்த இரும்பல் வரதுனால அவங்களோட என்ன பேசுறாங்க அப்படிங்கறத நம்ம கவனிக்க முடியாம போயிடும். அதனால அவங்க பேச வர்றது வந்து அவங்க சொல்ல வர விஷயங்கள் வந்து எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு ரீச் ஆகவே போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய ரெமெடி வந்து ஒரு தொடர்ச்சியா 3 நாட்கள் அந்த மாதிரி சாப்பிட்டாவே நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். 3 to 5 நாட்கள் சாப்பிட்டா போதுமானது. இப்ப வாங்க அதை எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதான் முதல் முறையா நம்ம வாகை தமிழ் சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சேனலுக்குள்ளார மருத்துவ குறிப்புகளும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்கங்களையும் பதிவேற்ற செஞ்சுட்டு இருக்கோம். இதற்கு பயன்படக்கூடியது என்ன அப்படின்னா தூதுவளை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலை முக்கியமா வந்து சளி தொந்தரவு பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து தூதுவளை இலை. இதுல வந்து பாத்தீங்கன்னா முற்கள் நிறைந்து இருக்கும், செடியிலயும் முற்கள் இருக்கும், மேலும் வந்து பாத்தீங்கன்னா இலை பகுதியிலயும் முற்கள் இருக்கும். ஆனா இதுல வந்து நிறைய நற்பண்புகள் இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா கால்சியம் சத்து நிறைய நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். இது வந்து எலும்பு பற்களுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும். இது தொடர்ச்சியா நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது பித்தத்தால் ஏற்படக்கூடிய நோய் மற்றும் வறட்டு இரும்பல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு எது அப்படின்னா தூதுவளைய சொல்லலாம். இந்த தூதுவளையை பயன்படுத்தி தான் நான் இப்ப சொன்ன, அதாவது இரும்பல் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இதுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வா இருக்கக்கூடிய இந்த தூதுவளை இலையை தான் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. இந்த தூதுவளை இலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இலை, மேலும் வந்து பாத்தீங்கன்னா பழம், அதாவது காய், அதுக்கப்புறம் அந்த வேர் பகுதி எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்தது. முக்கியமா வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்பு சளி, இரும்பல் இதற்கு எல்லாத்துக்கும் பாம்பினுடைய விஷத்தை கூட முறிக்கும் அளவுக்கு இதற்கு சக்தி வாய்ந்ததுன்னு தான் சொல்ல முடியும். இப்ப இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். இதற்கு இப்போ நீங்கள் இந்த தூதுவளை இலையை நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா கத்திரிக்கோல், அதாவது சிசர் வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து கையில் தொட்டிங்க அப்படின்னா அந்த முற்பகுதிகள் இருக்கிறதுனால அது வந்து நம்மளுக்கு வந்து என்னதுன்னா முள்ளு குத்திரும். அதனால இதில் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதற்கு தேவையான பொருள் என்னன்னா ஒரு வெற்றிலை தேவை, வெற்றிலை நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 மிளகு இருந்தா போதும். இது கூடயே வந்து திப்பலி உங்க கையில இருந்தா எடுத்துக்கோங்க. திப்பலி கிடைக்கலன்னா மிளகு மட்டும் போதும். அதுக்கப்புறம் ஒரு 5 தூதுவளை இலைகளை வந்து எடுத்துக்கிட்டேன். இதுதான் இதற்கு தேவையான பொருட்கள். மேலும் இதற்கு தேன் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இருந்தா போதுமானது. இப்போ எப்படி தயார் பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இந்த தூதுவளை இலையை வந்து நம்ம சாதாரணமா இடிக்கல் சொல்லுவாங்க இல்லையா, அதுல போட்டு அந்த மிளகையும் போட்டு நல்லா இடிச்சுக்குங்க. இந்த மாதிரி ஏன்னா மிக்சியில போட்டு அரைக்கலாம்னா அரைக்கிறத தாண்டி இந்த மாதிரி இடிக்கும் போது தான் நல்லா அதனுடைய ஃப்ளேவர் வந்து இறங்கும். இடிச்சிக்கங்க, இல்லை அம்மி இருந்தா பண்ணிக்க, இல்லை ஏதாவது கல் வச்சுட்டு நுணுக்கிட்டீங்கன்னா கூட போதும். இப்போ பாருங்க இந்த மாதிரி நல்லா வந்து நான் வந்து நுணுக்கி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து வெற்றிலையை எடுத்துட்டு வெற்றிலையினுடைய காம்பு பகுதி வந்து கிள்ளி எடுத்துருங்க. எப்படி நம்ம ஒரு சாதாரணமாக வெத்தலை அதை போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இப்போ இதை வந்து என்ன பண்ணால் அந்த இடிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த தூதுவளையும் மிளகு திப்பிலி இருந்தால் அதுவும் ஒரு 4 வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட நம்ம என்ன சேர்த்த போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேன் வந்து சேர்த்த போகிறோம். லைட்டான கசப்பு தன்மை இருக்கிறதுனால இது கூட தேன் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாகவும் இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தொண்டைக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம் தேன். இப்போ நான் இதில் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துட்டு இதில் ஊற்றிக்கிறேன். அதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எப்படி பீடா போடுவீங்களோ அந்த மாதிரி தான். இப்போ இதை நல்லா வந்துட்டு மடிச்சுட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட வேண்டியதான். இப்போ பாருங்க எப்படி நீங்கள் வெற்றிலை போடுவீங்களோ அதே போல் மடிச்சுட்டு நல்லா மென்று சாப்பிட்றலாம். அதில் கூடிய முள் எல்லாமே வந்து நம்ம இது நுணுக்கும் போது, அது நசுக்கும் போது அதெல்லாம் நசுங்கிரும். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அப்படியே மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா இதுதான் இந்த தொடர்ச்சியான இரும்பல் வர்றதுக்கு வந்து க்யூர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ரெமிடின்னு சொல்ல முடியும். இது வந்து இதை சாப்பிட்டீங்கன்னா ஒரு 5 நாட்கள் சாப்பிட்டீங்க, தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னா அந்த தொடர் இரும்பல், அது வறட்டு இரும்பல்னு சொல்கிறது, அப்புறம் தொண்டையில் ஏற்படக்கூடிய கரகரப்பு தன்மை, இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அதாவது கொரோனா எஃபெக்டால் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும். அவங்க எல்லாம் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தூதுவளையை பயன்படுத்தி ரசம் எப்படி தயார் பண்ணலாம் அப்படிங்கிறதே நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அந்த மாதிரி தூதுவளை ரசமும் சேர்ந்து வீட்டில் பருகலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புதுமையான அதாவது மருத்துவ குறிப்புகளை தெரிந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம வாகை தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கங்க.